भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनस्य शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्री चैतन्य मनोभीष्टितं स्वामिनं येन रूपं ये मातिदं ये कृष्णा करुण सिंधे दीनबंधे जगत्पदे गोपिशा गोपिका कांता राधा कांता नमस्सुदे सप्तहांजन गौरांगी राधे वृंदानेश्वरी सुरवाणी श्रीदेवी प्रियमणि हरिप्रिये वांचकल्पतराय कृप सिंधु एव स पदिनानां पावने वैष्णवीये नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। இந்த நிகழ்ச்சி வந்திருக்கும் எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதாகிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்த ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரும் சார்பாக ஒரு நன்றி தெரிவித்து ஒரு சின்ன பிரார்த்தனையோட ஆரம்பிச்சிருவோம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरि हरे राम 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 हरि हरि। हरे कृष्णा। பிரபுஜி கொஞ்சம் சத்தமா பேசணும். சரியா கேட்கலீங்களா? கொஞ்சம் லவுடா. சரி, ஓகேங்க. ஓகே. இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? அஷ்டகம் படிக்கிறீங்களா? நீங்க ரெண்டாவது நான் படிக்கிறேன். படிங்க. नाम महारि भगवानि च सर्वशक्ति तस्राहिदनियमेन कालः तृतितवत्कृपा भगवन् ममापि दुर्दैवमीदृशं न जानिनानुराः। हरे कृष्ण प्रभु। हरे कृष्णा प्रभु जी। वர நிமிஷம் அதோட விளக்கம் படிச்சிட்டீங்களா? படிக்கிறேன் பிரபு. படிங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. எம்பெருமானே, உமது திருநாமம் மட்டுமே அனைத்து ஜீவன்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடியதாகும். இவ்வாறாக கிருஷ்ணா கோவிந்தா என ஆயிரக்கணக்கான பெயர்களை உடையவராய் இருக்கிறீர். இத்தகைய தெய்வீக நாமங்களில் உம்முடைய தெய்வீக சக்தியை உள்ளடக்கி இருக்கிறீர்கள். ஸ்ரீ ஸ்ரீ சிஷ்டாஷ்டகம். இந்த நாமங்களை ஜெபிப்பதற்கு கடினமான நிபந்தனை எதுவும் இல்லை. உம்முடைய கருணையினால், உம்முடைய தெய்வீக நாமங்களினால் நாங்கள் சுலபமாக உம்மை அடைந்துவிட முடியும். ஆனால் இத்தகைய நாமங்களில் ருசியற்ற நான் மிகவும் துர்பாக்கியசாலியாக இருக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம வந்து சாப்டர் வந்து 27 பார்க்க போறோம். லார்டு சைத்தன்யாவும் ராமானந்த ராயை பத்தி நம்ம ஒரு முக்கியமா இன்னைக்கு பார்க்க போறோம். ஏன்னா அவங்களுடைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஆக்சுவலா வந்து ஒரிசாவில் பிறந்தவர். ஆனா கோதாவரியில வந்து இந்த ஏரியால வந்து ஆந்திர பிரதேஷ்ல அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சென்னை மாநகராட்சி, சென்னையோட இதுல வந்து அவர் அப்போ வந்து கவர்னராக இருந்தார். யாரு? நம்ம ராமானந்த ராய். ஸோ அவரை பத்தி தான் இது டீட்டெயிலாக இவங்க 2 பேருக்குள்ள விஷயம் தான், அந்த ஒற்றையால தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்துல வரும். இது வந்து நான் ஸ்டோரியா சொல்றதோட நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன், தமிழ்ல இருந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி, இதுக்கு வந்து புக் இருக்கு, அந்த புக்ல இருந்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி நான் ஸ்லைடா ரெடி பண்ணியிருக்கேன். நீங்க ஒரு ஆளா மொத்தம் 16 ஸ்லைடு வரும். இது அந்த பதில் படிச்சுனாவே உங்களுக்கு தெரியும். ஏன்னா தமிழ்ல இங்கிலீஷ்ல படிக்கிறதோட தமிழ்ல படிச்சீங்கன்னா அவ்வளவு விஷயங்கள் பிரபுபாதா வந்து அவ்வளவு ரசனையோட எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த இது நான் எடுத்திருக்கேன். இது நான் ஸ்லைடா இது பண்ணிக்கிறேன். ஒரு ஆளா நீங்க படிச்சீங்கன்னா. நன்றி. என்ன மாதாஜி? எங்க கவர்னரா இருந்தாரு? நம்ம ஸ்டேட்லயும். நம்ம ஸ்டேட்டுங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல வந்து 1900
1475 வருஷத்துல. அப்போ வந்து எப்படின்னா தமிழகம் வந்து நம்ம தமிழ் கிடையாது, அப்படின்னா தமிழ்நாடு அதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம சவுத் இந்தியால வந்து பாத்தீங்கன்னா சென்னை பட்டணம்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த காலத்துல சென்னை பட்டணத்துல அப்போ வந்து அவர் கவர்னரா இருந்தார். அவர் மெட்ராஸ் பிரசிடென்சி. ஆமா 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 மெட்ராஸ் பிரசிடென்சி. நான் அந்த விளக்கம் சொல்றேன். நான் இப்ப நான் சொல்றேன். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஒரு நிமிஷம் இருங்க, வர மாட்டேங்குது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதோட விளக்கம் முதல் நான் சொல்லிடுறேன். இவரு ஃபர்ஸ்ட்ல எங்கிருந்து வந்தாரு, இந்த நீங்க படிக்கும் போதே இது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அது இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஹெட்டிங் மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரிசா மாநிலத்துல வந்து யாரு நம்ம ராமேந்திர ராய் வந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரிசா மாநிலத்துல வந்து பிரம்மகிரின்ற ஒரு இடத்துல அவர் பிறந்திருக்காருங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு தூய பக்தர். இவரு அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நவாபோட கண்ட்ரோல்ல இருந்தனால, இந்தியா வந்து அவங்க கண்ட்ரோல்ல இருந்ததுனால அந்த இடத்துல இவர் வந்து சென்னை பட்டணத்துக்கு வந்து அப்போ வந்து இவர் கவர்னரா இருந்தாருங்க. இவருடைய வந்து இவர் ஆக்சுவலா வந்து அங்க ஒரிசாவில் இருந்தவர். இவங்க கூட 5 பேர். இப்ப நம்ம எப்படி பஞ்சபாண்டவர் எப்படி சொல்றோம் பாத்தீங்களா, அதே மாதிரிதான் இவங்க அப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 பிள்ளைங்க இருக்காங்க. இவர் தான் இதுல மூத்தவர். இவங்க 2 பேருக்குள்ள பேசிக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா, நான் பேச கேக்குதுங்களா? ஹரே கிருஷ்ணா. கேக்குது பிரபு. பின்னாடி சவுண்ட் யாரோ பேக்ரவுண்ட் அது கொஞ்சம் பிரபு மியூட் பண்றீங்க பிரபு கொஞ்சம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இந்த ராமராய் இவர் வந்து பாத்தீங்கன்னா 5 பிள்ளைங்க. அவருக்கு அவங்க அப்பாவுக்கு 5 பிள்ளைங்க. இவர் தான் மூத்தவருங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல வந்து இவர் கவர்னரா இருக்காருங்க. இந்த ஏரியாவுக்கு ஃபுல்லா வந்து சென்னை பட்டணத்துக்கு கவர்னரா இருக்காரு. ஆனா இவருடைய விஷயங்கள் பத்தி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு கிட்ட வந்து இத வந்து ஒரு ஒரு இவருடைய பகவானுடைய அவருடைய சிஷியன்னு சொல்லணும்னு வச்சுங்களேன், அவருடைய குரு அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் அவர் வந்து ஒருத்தர் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காருங்க. இவர் இந்த மாதிரி இருக்காருங்க, நம்மளுடைய கிருஷ்ண பக்தியில வந்து ரொம்ப இதா இருக்காருங்க, நீங்க அவரை கண்டிப்பா நீங்க போய் அவரை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த அவங்க சொல்றாங்க. சரி, நான் கண்டிப்பா அவர் அங்க போகும்போது, நான் சவுத் இந்தியா டூருக்கு போகும்போது நான் கண்டிப்பா நான் அவரை பார்க்கறேன், போய் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகாபிரபு வந்து அவர்கிட்ட ஒரு வாக்கு கொடுத்துருக்காருங்க. ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரம்மகிரியில பிறந்தவர். ஆனா அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆழ்வார்நாத கோவில்னு சொல்லிட்டு அங்க வந்து நம்ம அப்போ வந்து நம்ம ஸ்ரீபரம்பரையில சவுத் இந்தியாவில ஸ்ரீபரம்பரை தானே இருந்தது, விஜயநகரத்தோட கண்ட்ரோல் தானே இருந்தது. அப்போ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆழ்வார்த்து எல்லாம் ஆண்டதுனால வந்து ஆழ்வார்நாதன் சொல்லிட்டு ஒரு கோவில் கூட வந்து அந்த இடத்துல அந்த ஊர்ல இருக்குதுங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஆலயர்நாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஃபேமஸான கோவில். அது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா வந்து 4 கையில வந்து ரூபத்துல இருப்பாருங்க. கிருஷ்ண பரமாத்மாவே 4 கை, எங்கேயுமே 2 கை தான் நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா அந்த கோவில மட்டும் விசேஷமா வந்து 4 கையில இருக்குங்க. ஒரிசாவில் இன்னமும் இருக்காது அங்க. ஏன்னா அந்த இடம் வந்து இன்னும் ஒரு முக்கியமான என்ன இடம்னா, அந்த பிரம்மகிரியில வந்து பிரம்மர் வந்து அங்க வந்து தவம் பண்ணுவாருங்க. ரொம்ப வருஷமா அங்க தவம் பண்ணனால அது பிரம்மகிரின்னு சொல்லிட்டு அந்த பேரு, அந்த இடம் அது இருக்குதுங்க. அவங்க அப்பா பேர் வந்து பகவனந்த ராயர்னு சொல்லிட்டு, அவங்க யாரு நம்ம ராமேந்திர நாயோட ராயோட அப்பா பேர் வந்து இவங்க 5 பேர். ஏன்னா இவங்க இப்படி பஞ்சபாண்டவர் 5 பேர் இருக்காங்களோ அதே மாதிரி இவங்களும் வந்து இருக்காங்க. ஏன்னா இதுல வந்து இவரே வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லுவாருன்னா, இவர் அர்ஜுனன் மாதிரி தான் நினைப்பாருங்க. இப்ப அர்ஜுனன் எப்படி நம்ம கிருஷ்ண லீலையில எப்படி இருந்தாருங்களோ அதே மாதிரிதான் வந்து இந்த லீலையிலையும் வந்து அவர் இருக்காரு. ஏன்னா 3 விதமா சொல்றாங்க, அந்த காலகட்டத்துல சொல்றாங்க. ஆனா மகாபிரபு என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனனோட உன்னுடைய சுபாவம் தான் நிறைய இருக்குன்ற மாதிரி அவர் சொல்ல வர்றாருங்க. ஆனா ஆக்சுவலா வந்து இவரோட இது நீங்க புக்ல படிக்கும் போதே நமக்கு தெரிய வரும். 3 அம்சமா சொல்றாங்க. ஆனா மகாபிரபு வந்து அர்ஜுனன் மாதிரி தான் இதுதான் கேள்வி எல்லாம் கொஸ்டின் எல்லாம் இதுல கேட்பாரு. அவங்களுடைய 2 பேருக்குள்ள கொஸ்டின் கேள்வி எல்லாம் கேட்பாரு. அதை வந்து எப்படி நம்ம பகவத்கீதையில வந்து நமக்கு வந்து நமக்கு தெரியறதுக்காக வந்து பகவான் வந்து அர்ஜுனன்
கேள்வி கேட்க வச்சாருங்களா, கேள்வி கேட்டு அது பதில் சொன்னாருங்களா, அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா பகவான் வந்து இவரை கேட்பார், ராமேந்திராவே கேட்பார். அவர் எல்லா விஷயங்களும் கேட்பார். அதுக்குள்ள ஆன்சர் வந்து இவர் சொல்லுவார், ராமேந்திராவே சொல்லுவார். எல்லா இதையும் சொல்ல வைப்பாரு. அதுதான் இந்த இந்த இதுல சாராம்சமே. இதுல நல்லா தெளிவா நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா வந்து மகாபாரதம் சரி, ராமாயணம் சரி, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம புராணங்களும் சரி, நம்ம பாகவதம் சரி, இதெல்லாம் நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா. அதை விட ஹைலைட்டா வந்து ஒரு விஷயம் இதுல சொல்லியிருப்பாரு. இதுல வந்து மறைமுகமா பகவான் சொல்லியிருக்காரு சைத்தன்ய மகாபிரபு. அது என்னன்றதை நம்ம இந்த இதுல இருந்து ராமேந்திரா என்ன சொல்ல வர்றாரு, பகவான் என்ன சொல்ல வர்றாரு நம்ம பார்க்கலாம். இது ஒரு ஆளா படிங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இந்த ஸ்தலத்துக்கு வரதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, விசாகப்பட்டினத்துல நீங்க கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல. விசாகப்பட்டினம் அங்க வந்து ஒரு 5-6 மைல் கிலோமீட்டர் தள்ளி பார்த்தீங்கன்னா சிம்மாச்சலம்னு ஒரு ஊர் இருக்கு. ஏன்னா அங்க இருந்து நரசிம்மசாமி வந்து அவதாரம் பண்ண இடம் அது. அந்த இடத்துல அங்க கோவில் இருக்கு. ரொம்ப நம்ம திருப்பதியில எப்படி சவுத்துல வந்து திருப்பதி இருக்கும், அதே மாதிரி நார்த் ஆந்திராவில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் அது. ஃபுல் கோல்டா இருக்கும். அவ்வளோ பிரசித்தி பெற்ற கோவில் அது. அந்த கோவிலை தரிசனம் பண்ணிட்டு பகவான் அங்க இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இங்க கோதாவரி ஆற்றுக்கு இங்க வராருங்க. வேற ஒரு ஆள் ஃபர்ஸ்ட் படிக்க ஆரம்பிங்களா? ஹரே கிருஷ்ணா. May I read, Prabhuji? ஒரு ஆள் ரீட் பண்ணுங்க பிரபு. 16 ஸ்லைடு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை. ஒரு ஆளா படிக்கலாம். கொஞ்சம் ஃபாஸ்டா படிங்க, டைம் இல்ல. ராமானந்த ராயர் நரசிம்ம சேத்திர அர்ச்சகர் சிறிது மகாபிரசாதமும் பூமாலையும் கொண்டு வந்து மகாபிரபுவிடம் கொடுத்தார். பிராமணன் ஒரு மதிய கோயிலில் கழித்தார். மறுநாள் காலை பயணத்தை தொடர்ந்தார். செல்லும் திசை தெரியாதபடியே ஆடியும் பாடியும் சென்றார். மகாபிரபு வழியிலே சந்தித்த அனைவரையும் வைணவ சமயத்தை தழுவ செய்தார். சில நாட்கள் கழித்து மகாபிரபு கோதாவரி நதிக்கரையை அடைந்தார். கோதாவரி அவருக்கு யமுனையை நினைவூட்டியது. சுற்றியிருந்த வனத்தை சென்று பார்வையிட்டார். பிருந்தாவன் தாமத்தை நினைத்து கொண்டார். வனத்தில் ஆடி பாடி முடிந்த பிறகு கோதாவரி ஆற்றை கடந்து அக்கரையில் நீராடினார். குளிக்கும் படித்துறையிலிருந்து சிறிது தூரம் நடந்த பிறகு மகாபிரபு தரையில் அமர்ந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திர ஜபத்தை உச்சரிக்க தொடங்கினார். இந்த சமயத்தில் ராமானந்த ராயர் அங்கு சிவிகை ஒன்றில் அமர்ந்து வந்தார். நீராடுவதற்காக வந்தவருடன் பல அந்தணர்கள் பாடகர்கள் வந்தனர். நீராடிய பிறகு மூதாதையர்களுக்கு வேத சம்பிரதாயப்படி நீர் வார்த்து பித்ருக்கடனை முடித்தார். ராமானந்த ராயரின் அடையாளம் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுக்கு புரிந்துவிட்டது. அவரை சந்திப்பதற்கு அத்தகைய ஆவல் எத்தகைய ஆவல் என்றால் அவரது மனம் ராயரின் பின்னாலேயே துரத்தி கொண்டு ஓடியது. மகாபிரபு இருந்த இடத்திலேயே மௌனமாக விற்றிருந்தார். இந்த அதிசய துறவியை பார்த்ததும் ராமானந்த ராயர் மகாபிரபு அமர்ந்த இடத்திற்கு அவசரமாக வந்தார். ராமானந்தரின் கண்ணுக்கு மகாபிரபு நூற்றுக்கணக்கான சூரியன்கள் பிரகாசிப்பது போல தோன்றினார். கொஞ்சம் மேலுக்கு தள்ளணும் பிரபு. இல்ல நீங்க பாருங்க, அது என்ன நீங்க மொபைல்ல தள்ளிக்கலாம் நீங்க. ஏன்னா நான் ஃபுல் ஸ்கிரீன்ல எனக்கு தெரியுதுங்க பிரபு. கொஞ்சம் மேல மொபைல்ல. சரி, நான் சொல்லிக்கிட்டேன். விசாலமான உடற்கொண்டு மேனியின் காவிய துணி, கண்கள் விரிந்து தாமரை இதழ்கள் இப்படி தோன்றுபவரை பார்த்ததும் பரபரப்பாக ஓடி வந்து மகாபிரபுவின் பாதங்களை விழுந்து வணங்கினார் ராம்நாத் ராய். அதாவது இவர் அப்பதான் வந்து ஆந்திரா இதுல இருந்து நம்ம சிம்மாச்சலத்துல இருந்து பகவான் நரசிம்ம பகவான் இது பண்ணிட்டு இங்க வராருங்க. இங்க ஆக்சுவலா வந்து இவருக்கு முன்னாடியே சொன்னார் பார்த்தீங்களா, இவரை பார்க்கறதுக்காக வராரு. இந்த இடத்துல வந்து அந்த நேரத்துல வந்து இவர் என்ன பண்றாருன்னா பல்லாக்குல வராங்க. இவர் ஏன்னா இவர் வந்து கவர்னர் இல்லைங்களா இந்த சென்னை பட்டணத்துக்கு. அந்த நேரத்துல வந்து அவர் கூட வந்து பிராமணன் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூத்திரர்கள் இவங்க எல்லாம் தூக்கிட்டு பல்லாக்குல தூக்கின்னு வராங்க. ஏன்னா இவர் பித்ரு கடனை முடிக்கிறதுக்காக இங்க வராரு. இவரு வரும்போது இந்த இடத்துல வந்து மகாபிரபு அவர் சந்திக்கிறார். சந்திச்ச உடனே பார்க்கும் போதே அவருக்கு வந்து அவ்வளோ பிரகாசமா இருக்காராம். ஏன்னா அவருடைய மேனியே நம்ம நிறைய வாட்டி நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா. அவர் மேனியே வந்து நம்மளுடைய ராதாவுடைய பாவம் தானே ஃபுல்லா. அவர் பார்க்கறதுக்கே ரொம்ப அவ்வளோ அழகா இருப்பாரு. கலரும் வந்து அந்த மாதிரி கலரா இருக்கும் அவருக்கு. ஸோ அதை பார்த்த உடனே அவர் ஒன்றும் என்ன சொல்லணும்னு முடியாம அவர் அப்படியே வந்து கட்டி வந்து காலை வந்து வணங்குறாரு. இது அடுத்த ஸ்டைல ஒன்று பார்ப்போம். கொஞ்சம் படிங்க மாதாஜி. யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா பிரபு. வாசிக்கவா பிரபு? வாசிங்க. கொஞ்சம் நல்ல தெரியல. எழும் கிருஷ்ண நாமாவை சொல்லும். மேல தெரியல பிரபு. மறைக்குதா? ஆமாம் பிரபு. சரி, நான் கொஞ்ச நேரம் படிக்கிறேங்க. எழும் கிருஷ்ணநாமை சொல்லும் என்றும் என்று தமது எழுத்து
ராமானந்தரை எழுத செய்தார் மகாபிரபு. ராமானந்தரை தழுவ விரும்பினார். நான் தங்களின் தாழ்மையான சேவகன், நான் சார்ந்த குலமோ 4வது வர்ணம் என்று பதிலளித்தார். ஏன்னா இவர் பாத்தீங்கன்னா சூத்திரரோட அந்த இது இப்ப நம்ம வர்ணாசிர தர்மம் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த இதுல இவர் சூத்திரனா இருக்காரு. இவர் ஆக்சுவலா நம்ம பகவான் பாத்தீங்கன்னா அவர் துறவி தானே. ஏன்னா அந்த காலத்துல துறவி எல்லாம் டக்குன்னு சூத்திரன் கிட்ட இது பண்ண மாட்டாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க இல்லைங்களா. அப்படி இருந்த அவர் கட்டி அவரை தூக்கி அவரை கணைக்க பாக்குறாரு. அதுதான் சொல்ல வர்றாரு. நானே அதாவது 4வது வர்ணத்துல பிறந்தவனாச்சு அப்படின்னு சொல்ல வர்றாரு. மகாபிரபு ராமந்தனை இறுக தழுவி கொண்டார். எஜமானரும் சேவகனும் ஆனந்த கடலில் மிதந்தனர். அதாவது 2 பேருமே அந்த மாதிரி இருக்கின்றாங்க. அது மிதந்தனர். கிருஷ்ணர் காலத்தில் பிரபு கிருஷ்ணாவதார காலத்தில் ராமானந்தர் விசாகா என்ற கோவி, மகாபிரபுவோ கிருஷ்ண சொரூபனே. ஒருவரை பார்த்ததும் அடுத்தவர் உள்ளத்தில் இன்ப ஊற்று பீரிட்டு எழுவது இயல்புதானே. செயல் இல்லத்தில் வியர்வை சிந்துதல், கண்ணீர் சொரிதல், நடுங்குதல், படபடப்பு, தேக வெளுப்பு போன்ற அறிகுறிகள் இருவரிடத்திலும் தெரிந்தது. கிருஷ்ணா என்று இருவரின் அதரங்களும் அரை குறையாக முணுமுணுத்தன. பின்னர் இருவரும் மூர்ச்சி அடைந்து தரையில் சாய்ந்தனர். இம்மையும் மாறாமல் வேத சடங்குகளை அனுஷ்டிக்கும் அந்தணர்கள் இந்த பக்தி பரவசத்தை பார்த்ததும் வாயடித்து நின்றார்கள். இந்த சன்னியாசினி மேனி காந்தி பட்டொளி வீசுகிறது. அதில் தெரிவது பிரம்ம தேஜஸ். ஒரு 4வது வர்ணத்தை சார்ந்தவனாக கட்டி தழுவி அவர் எப்படி அழுகிறார். ராமானந்த ராயர் சென்னை ராஜஸ்தானியின் ஆளுநர், கல்விமான், பெரிய மனிதர். இந்த சன்னியாசியை தொட்டதும் அவர் பித்து பிடித்தவர் மாதிரியாகிவிட்டாரே, என்னே இது என்று இந்த பிராமணர்கள் வியந்தனர். இப்படி பிராமணர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கையில் மகாபிரபு அவர்களை ஏறிட்டு பார்த்தார். தன்னை கட்டுப்படுத்தி கொண்டார். புன்முறுவல் பூக்க ராமானந்த ராயரிடம் சார்வபௌம பட்டாச்சாரியர் அவரை பற்றி தன்னிடம் புகழ்ந்து கூறியதை மகாபிரபு எடுத்து கூறினார். எவ்வித முயற்சியுமின்றி அவரை சந்தித்ததில் தனக்கு மெத்த மகிழ்ச்சி என்று கூறினார். மகாபிரபுதான் அங்கு வந்தது நோக்கமே அவரை சந்திப்பதற்கு என்றும் கூறினார். சார்வபௌம பட்டாச்சாரியர் என்னை ஏவலனாக கருதுகிறார். அதே நான் இல்லாத சமயத்தில் அவர் என் நலனை பார்த்து கொள்கிறார். அவருடைய கருணையால் உங்களை பார்க்க முடிந்தது. இதை என் பிறவி பேராக நினைக்கிறேன். நான் தீண்ட தகாதவன் ஆனாலும் நீங்கள் என்னை தழுவினீர்கள். இப்படியாக பட்டாச்சாரியருக்கு அபார காஞ்சனை காட்டியிருக்கிறார். கருணை காட்டியிருக்கிறார். வேத நெறிகளின்படி நீங்கள் அந்தணர் துறவி என நான் அடுத்ததுல வரும் மாதாஜி. இதுல என்ன பாத்தீங்கன்னா ஆக்சுவலா பட்டாச்சாரி சொல்றேன் பாத்தீங்களா, அவர் பாத்தீங்கன்னா அவரும் பகவானுக்கு ரொம்ப நெருங்கின அவரும் ஒரு வைஷ்ணவர் தான். அவர் தான் நம்மளுடைய ராமானந்த ராயரை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு. இவர் அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பக்தர். நீங்க அவரை பார்க்கணும் கண்டிப்பா. அவர் சொன்னனால அதை ஞாபகம் வச்சு கரெக்டா இங்க பார்க்க வராருங்க. நம்ம அடுத்த ஸ்லைட்ல பார்ப்போம். இதுல என்ன படிக்கிறீங்களா? நான் படிக்கவா பிரபு? படிங்க மாதா. போன்ற 4வது வர்ணத்தினருடன் சேரக்கூடாது. நீங்கள் கடவுளானதால் உங்கள் எண்ணத்தை யாராலும் புரிந்து கொள்வது கடினம். வேத நெறிகளை கண்டு அஞ்சாமல் என்னுடைய ஸ்பரிசத்தை நீங்கள் முகம் சுளிக்காமல் ஏற்றீர். ஏனெனில் கட்டுண்ட இந்த ஆத்மாவை நீங்கள் விடுவிக்க வந்தவர். என் பின்னால் ஆயிரக்கணக்கானவர்கள் வருகிறார்கள். உங்களை பார்த்த மாத்திரத்தில் அவர்களின் இதயம் உருகியது போல தெரிகிறது. ஒவ்வொருவரும் கிருஷ்ணநாமத்தை ஜபிப்பதை என்னால் கேட்க முடிகிறது. அவர்களின் கண்ணில் நீர் மல்க, உடல் சிலிர்க்க, பக்தி பரவசம் பெருகுவதை பார்க்க முடிகிறது. தங்களது உடல் அம்சங்களிலிருந்து நடத்தையிலிருந்தும் நீங்கள் பகவான் என்றே தெரிகிறது. இந்த அறிகுறிகளை சாதாரண மனிதனிடத்தில் காண முடியாது. மேற்கண்டவாறு ராமானந்த ராயர் பேசினார். நீர் மிக மிக உயர்ந்த பக்தன். உங்களை பார்த்தவுடன் ஒவ்வொருவரின் இதயமும் உருகும். நான் மாயாவாத சந்நியாசி ஆனாலும் உங்கள் ஸ்பரிசம் பட்டதால் கிருஷ்ண பிரேமை என்ற கடலில் மிதக்கிறேன். மற்றவர்களை பற்றி சொல்வதற்கு என்னவிருக்கிறது? என் நிலையை அறிந்த சார்வபௌம பட்டாச்சாரியார் உங்களை சந்திக்க சொன்னார். அப்போதாவது என் கல் நெஞ்சம் உருகட்டுமே என்று அவர் எண்ணியிருக்கலாம். இவ்வாறு மகாபிரபு கூறினார்.
இப்படியாக சைத்தன்யரும் ராமானந்தராயரும் ஒருவரையொருவர் புகழ்ந்து கொண்டார்கள். ஒருவருக்கு ஒருவரை பிடித்திருந்தது. இந்த சமயத்தில் வைணவ அந்தணவர் ஒருவர் அங்கு வந்து சேர்ந்தார். மகாபிரபுவிற்கு தனது வந்தனங்களை தெரிவித்த பின்னர் அவரை தனது வீட்டிற்கு நண்பகல் உணவு இருந்த அழைத்தார். வந்த அந்தணன் பக்தன் என்று தெரிந்ததும் அவருடைய அழைப்பை ஏற்றார் மகாபிரபு. உங்களை மீண்டும் சந்திக்க விரும்புகிறேன். இதனால் உங்களிடமிருந்து மேலும் பகவான் கிருஷ்ணரை பற்றி கேட்டறிய முடியும் என்று புன்முறுவலுடன் ராமானந்தராயரிடம் மகாபிரபு கூறினார். நீங்கள் என்னை திருத்துவதற்காக இங்கு வந்துள்ள போதிலும் என் மனம் புனிதமடையவில்லை. உங்களை பார்த்த பிறகும் கூட எனவே இங்கு 5 நாட்களோ 1 வாரமோ இருந்து அழுக்கு படிந்த என் மனதை சுத்தப்படுத்தி செல்லும் இவ்வாறு ராமானந்தராய் கூறினார். ஒரு நடு- பிரிவை மற்றொரு பிரிவர் பொறுக்காத போதிலும் ராமானந்தராய் சைத்தன்ய பாதத்தில் விழுந்து வணங்கி சென்றார். பின் தன்னை அதாவது இங்க வந்து பாத்தீங்கன்னா ராமானந்தராயை ஏன் பார்க்க வந்தாரு அப்படின்றத வந்து நம்ம அந்த பட்டாச்சாரிய சொன்னனால நான் பார்க்க வந்தேன்றாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ராமானந்தராய் என்ன சொல்றாருன்னா, அவரை பார்த்துட்டு அவ்வளவு விஷயங்கள் நிறைய உங்களை பார்க்கும்போதே நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு வந்து நம்ம ஏன்னா இவங்க அப்ப சென்னை பட்டத்துல கவர்னரா இருக்கும் பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஆக்சுவலா வந்து சூத்திரன் தான். ஆனா வந்து நம்ம ஒரு நாடை கண்ட்ரோல் பண்ற போஸ்டிங்ல இருக்காரு, சத்திரியன் மாதிரி இருக்காருங்க. இருந்தாலும் அவர் மனசுல வந்து வர்ணாசிரமம் இருந்து 4வது பொசிஷன்ல இருக்கேன் அப்படின்னு இவரே தன்னை தாழ்த்தி சொல்லிக்கிறாருங்க. இது நம்ம அடுத்த ஸ்லைட்ல என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது படிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. யாராவது படிங்க, மற்ற கொஞ்சம் ஃபாஸ்டா படிச்சிருங்க டைம்ல. விருந்துக்கு அழைத்த அந்தணன் வீட்டிற்கு சென்றார். மகாபிரபு மாலையில் நீராடி முடித்த பிறகு ராமானந்தராயர் வருகைக்காக ஆற்றங்கரையில் காத்திருந்தார். மகாபிரபு சிறிது நேரம் கழித்து ராமானந்தராயர் அங்கு வந்தார். அவருடன் அவரது வேலையாள் மட்டும் வந்திருந்தான். தரையில் விழுந்து அவர் மகாபிரபுவை நமஸ்கரித்தார். அவரை பிடித்து உயர்த்தி தழுவி கொண்டார். மகாபிரபு ஒதுக்குப்புறமான இடத்திற்கு இந்த 2 உயர்ந்த ஜீவன்களும் சென்று கிருஷ்ணலீலைகளை விவாதித்தார்கள். வாழ்க்கையின் இறுதி நோக்கு என்னவென்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த கேள்வியை கேட்டு விவாதத்தை தொடக்கி வைத்தார் மகாபிரபு. உரிய கடமையை செய்வதனால் ஒருவன் உன்னத பிரபுவான திருமாலை தொழுகிறான். வர்ணாசிரமத்தில் இந்த கடமைகள் யாவை என்று கூறப்பட்டுள்ளது. இவை தவிர இறைவனை மகிழ்விக்க வேறு வழியே இல்லை என்று ராமானந்தராயர் பதில் உரைத்தார். மகாபிரபு வர்ணாசிரம முறையை இவ்வுலக விவகாரம் என்று கருவினார். வர்ணாசிரமம் ஆன்மீக மேம்பாட்டிற்கானது, இது புற உலகம் சார்ந்தது. இன்னும் நல்லதாக ஏதாவது சொல்லுங்களேன் என்று மகாபிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப இந்த வர்ணாசிர தர்மத்தை பத்தி அவர் சொல்றாருங்க. யாரு சொல்றாரு? ராய் சொல்றாருங்க. ஆனா வந்து அப்ப கூட சைத்தன்ய மகாபிரபுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து கொஸ்டின் கேட்கிறாரு. எனக்கு வந்து இன்னும் வந்து அதிகமா சொல்லு, எனக்கு வந்து நீ சொல்றது இது வந்து நாட்டுக்காக சொல்றது, ஆனா பகவானுக்காக சொல்ற. பகவான் வந்து என்ன கடமை சொல்லியிருக்காரு? 4 வர்ணங்கள் சொல்லியிருக்காரு, அதோட கடமைகள் சொல்லியிருக்காரு. அது நமக்கு கிடையாது, அது மக்களுக்கு. நம்ம பக்தனா இருக்கிறோம். அதனால பக்தனுக்கு என்ன வேணும் அது இதுல புரிஞ்சுங்க. இதுல ஒன்று சஸ்பென்ஸா சொல்றாரு, அது நல்லா கிளியரா பாருங்க. ஒன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கலாம். வர்ணாசிரமம் பகவான் சொல்லியிருக்காரு. ஆனா சைத்தன்ய பிரபு என்ன சொல்றாருன்னா, இந்த காலகட்டத்துக்கு அது பொருந்தாது, இது பகவானோட இது சஸ்பென்ஸ், அதை மறைமுகமா சொல்றாருங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. செய்யும் கருமங்களின் பலன்களை கிருஷ்ணருக்கு அர்ப்பணிப்பது பரிபூர்ணமானது என்றார் ராமானந்தர். ஓ குந்தி மைந்தனே, நீ சொல்வதெல்லாம், நீ உண்பதெல்லாம், நீ கொடுப்பதெல்லாம், நீ செய்யும் தவங்கள் எல்லாம் எனக்கு அர்ப்பணமாக அளிக்கப்பட வேண்டும் என்று பகவத்கீதையின் ஸ்லோகங்களை மேற்கோள் காட்டினார் ராமானந்தர். இதுவும் புற உலக சார்புடையது, ஆகையால் மாசுபட்டது. எனவே இன்னும் சிறந்த விளக்கத்தை நான் எதிர்பார்ப்பதாக மகாபிரபு கூறினார். வர்ணாசிரம தர்மத்திற்கு இட்ட கடமையை நிறைவேற்றி துறவரத்தை மேற்கொள்வது பரிபூரணத்தின் சத்தாகும் என்றார் ராமானந்தர். இந்த சமயத்தில் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்தும் பகவத்கீதையிலிருந்தும் தலா ஒரு ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டினார் ராமானந்தர். சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள இன்னார் இத்தொழிலை செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொண்டால் ஒருவனால் அதன் தன்மையையும் குறைபாடுகளையும் கூட புரிந்து கொள்ள முடியும். பிறகு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பரமபுருஷ பகவானுக்கு பக்தி பணிவிடை செய்வதே முதல் தரமான பக்தனாவான். ஹரே கிருஷ்ண மாஜி. தேங்க்யூ. இதுல வந்து வர்ணாசிர தர்மத்துல வந்து 4 கடமை கொடுத்திருக்காரு, 4 இதுவும் கொடுத்திருக்காருங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துக்கு 5 வருஷத்துக்கு அது
5000 வருஷத்துக்கு முன்னாடி அப்ப பகவான் சொன்னதுதான். இப்பவும் அது நடைமுறையில் இருக்கு, கடமையில இருக்கு. ஆனா சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் கூட மேன்மையா, இது மக்களுக்காக பொதுவாக சொன்னது. இது அந்த காலகட்டத்துல இனி என்ன சொல்லணும், இதுக்கு மேல எனக்கு இருக்கு, நீ சொல்லு அப்படின்னு சொல்லி ராமானந்தர் ஆயரை அவரு இன்னும் ஊக்கப்படுத்துறாருங்க. இது அவரு ஒண்ணா சொல்லிட்டு வருவாரு. அதை விரிவா பார்ப்போம். ஏன்னா இவர் ராமேந்திராவை நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டே அவரை நல்லா கௌரவிச்சிருக்காங்க அவரு. ஏன்னா அவரை பத்தி ஒண்ணு நம்ம நிறைய படிக்கலாம். இது படிங்க மாட்டாங்க. யாராலும் படிக்க முடியுமா இதை? படிக்கட்டுமா? படிங்க மாட்டாச்சு. எல்லா மதங்களையும் தொழிலை விட்டுவிட்டு என்னிடத்தில் சரணடைவே என்னை பாதுகாப்பை பெறுவதுடன் நான் செய்த பாவங்கள் அனைத்தையும் ஒழிக்கின்றவனாகிறேன். அப்படிப்பட்டவன் எதற்கும் பயப்பட தேவையில்லை. இவ்வுலக கடமைகளை துறப்பது என்பது இவ்வுலக பற்றி எதிர்மறைவு பக்கம் என்பது மகாபிரபுவின் கருத்து. இதுவும் புறவுலகம் சார்ந்த இன்னும் நல்லதாக வேறு ஏதாவது இருந்தாலும் கூறுங்கள் என்று ராமானந்தர் மகாபிரபு தூண்டிவிட்டார். அனுபவபூர்வமான அறிவுடன் சேர்ந்த பக்தி சேவை ஞான மிஸ்ர பக்தி எனப்படுவது முழுமையின் சத்து. இவ்வாறு விடையளித்த ராமானந்தர் பகவத்கீதை ஸ்லோகம் ஒன்றை கூறினார். தெய்வீக தளத்தை எய்துபவன் உடனடியாக பரபிரம்மத்தை உணர்ந்து மகிழ்ச்சி அடைகிறான். அவன் எதற்கும் ஏங்குவதில்லை, புலம்புவதும் இல்லை. அனைத்தும் உயிர்வாழிகளிடம் சரிசமமாக பழகின்றான். இப்படியாக பகவான் தூய பக்தி தொண்டை ஏற்றவனாகி இருக்கிறான். இதுவும் புறவுலகம் சார்ந்தது. இவனும் உயர்ந்ததாக ஏதாவது கூற முடியுமா என்று ராமானந்தர் மேலும் தூண்டிவிட்டார். ஏசிய மற்ற தூய பக்தி ஊதியம் முழுமையாகும் என்று விடையளித்தார் ராமானந்தர். ஸ்ரீமத் பகவத்தின் பிரம்மன் உரைத்ததாக சொல்லப்படும் ஒரு ஸ்லோகத்தை அவர் மேற்கோள் காட்டினார். அன்பான பிரபுவே, கடவுளின் அருவ உருவத்தை அறிந்து கொள்ளும் அன்பான பிரபுவே, கடவுளின் அருவ உருவத்தை அறிந்து கொள்ளும் முயற்சிக்கு விடுபட்டு ஒருவன் தான் சார்ந்த சமயமாக வர்ணமோ எதுவாயினும் சரி, உம்மை பற்றியும் உமது நாமம், உமது ரூபம், லீலைகள், குண அதிசயங்கள் ஆகியவற்றை தன்மை அறிந்த பக்தரிடம் கேட்டறிபவன் மனம், வாக்கு, காயம் இவற்றால் உங்களிடம் சரணடைய போது யாராலும் வெற்றி கொள்ள முடியாது. தங்களை வெற்றி கொண்டிருக்கிறான். மகாபிரபுவே, இதை முழுமையாக அடிப்படை தத்துவமாக ஏற்றுக்கொண்டவர். மேலும் மேம்பட்ட விரும்புபவர்கள் இதை பயிற்சி செய்ய வேண்டுமானால் மகாபிரபு இந்த விளக்கத்தை ஏற்றுக்கொண்டார். இருப்பினும் இந்த விளக்கத்துடன் திருப்தி அடையாமல் மேலும் சிறந்த விளக்கத்தை எதிர்பார்த்தார் மகாபிரபு. இதை சொல்ல இன்னும் கொஞ்சம் எக்ஸஸா எதிர்பார்க்கிறாரு. ஆதி புருஷருடன் பக்தி பரவச பிரமையை சொல்பவன் முழுமடைவன் என்றார் ராமானந்தர். இதை நிரூபிக்கும் பொருட்டு ராமானந்தர் கீழ்காணும் 2 ஸ்லோகங்களை உதித்தார். ஹரே கிருஷ்ணா. நானே படிச்சிடுறேங்க டைம்ல. பசி தாகம் இவை இருக்கும் வரை புசிப்பதும் பருகுவதும் ஒருவருக்கு மகிழ்ச்சி தரும். பிரபுவை தூய பக்தியுடன் பூஜித்தால் பக்தனின் இதயத்தில் தெய்வீக பெருமிதம் தலை தூக்கும். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஜென்மங்கள் எடுத்தாலும் பக்தி செயல்களும் கூட தூய பக்தி தொண்டை பெறுவது இயலாது. உரிய விலை கொடுத்தே அதனை வாங்க முடியும். அதாவது மிகவும் பிரசிக்கப்பட்ட அதை பெற முடியும். இத்தகைய பக்தி தொண்டு எங்கும் விற்கப்பட்டாலும் என்ன விலை போனாலும் கொடுத்து அதனை வாங்க வேண்டும் அப்படின்னு பகவான் சொல்றாருங்க. இது முதல் ஸ்லோகம் வித்யா பக்தி முறைக்கு உட்பட்டது. 2வது தானாக எழுகின்ற பக்தி தொண்டு என்பது தொண்டை குறிப்பது. இந்த கட்டத்திலிருந்து மகாபிரபு ராமானந்தருடைய தூண்டாமல் தானாக எழும் பக்தி தொண்டை அடிப்படையில் சென்றது. அதிலெல்லாம் சரி, இன்னும் ஏதாவது தெரிந்தால் சொல்லுங்களேன் என்று ராமானந்தரை இன்னும் உசுப்பேற்றினார் மகாபிரபு. அதாவது எஜமானுக்கு வேலைக்காரன் குற்றுப்போல் புரியும் விசுவாசம் மிக உயர்ந்தது என்றார் ராமானந்தர். மகாபிரபு அவரை லேசில் விடுவதாய் இல்லை. தான் நறுக்கென்று தெரிந்து போன்ற விடையே அவர் எதிர்பார்த்தார். சகோதர பாவத்தில் பிறகு பெற்றோர் பாவத்தையும் செலுத்தப்படும் அன்பை ராமானந்தர் குறிப்பிட்டார். ஸ்ரீமத் பாகவத்தில் 2வது ஸ்லோகத்தில் அவர் மேற்கோள் காட்டினார். பிரபுவின் பிரம்ம தேசிகள்
போற்றி தன் அறிந்தவர்கள் பரமபுருஷ பகவானே தங்களின் எஜமானன் என்று எண்ணி பக்தி சேவை புரிபவர்கள், மாயன் பிடியில் இருப்பவர்கள் ஆகிய இந்த 3 ரகஸ்தர்களும் பக்தி செயல்களை அடுக்கடுக்காக செய்து குவித்துவிட்டு இப்பொழுது ஆயர்குல சிறுவனாக பகவானுடன் ஒட்டி உராசிகளுடைய புரிந்து கொள்ள முடியவர்கள். நந்த மகாராஜா என்ன புண்ணியம் செய்தாரோ பரமபுருஷ பகவானை மகனாக அடைவதற்கு, என்ன தவம் செய்தாலோ யசோதா புருஷோத்தரமான பிள்ளையை அடைவதற்கு, அவளுக்கு பால் புகுட்டுவதற்கு முனைவிட நீங்கள் இப்பொழுது கூறியது உயர்ந்தது. ஆனாலும் இன்னும் ஒரு தெய்வீக ரசம் மிஞ்ச முடிகிறது. அந்த அதிக உன்னத ரசத்தை சுவைப்பது எப்படி என்று கூறவும். இவ்வாறு மகாபிரபு இன்னும் ராமானந்தரை உசிப்பி விட்டார். அவர் பகவானை பத்தி அது இந்த லீலையெல்லாம் பத்தி ஒண்ணு சொல்ல அவர் திரும்ப இன்னும் பத்தல, இன்னும் நீங்க சொல்லுங்க இது இந்த. ஏன்னா அவருடைய கான்செப்ட் பாத்தீங்கன்னா கடைசியில உங்களுக்கு நல்லா புரியும் அது எதுக்காக மாதிரி சொல்ல வரான்ட்டு. இந்த ஸ்லைடு யாராவது படிக்க முடியுமா? நான் படிக்கிறேன் பிரபு. மணப்பெண்ணுக்காக எங்கும் மணமகன் பாவத்தில், அதாவது நாயகன் நாயகி பாவத்தில் மனோகரன் மீது செலுத்தப்படும் பக்தி மிக மிக உயர்ந்த பக்தி நிலை. எந்த மனோபாவத்தில் ஒருவன் முகுந்தர் மீது பக்தி செலுத்துகிறானோ அது நல்லதுதான். இருப்பினும் எல்லா பக்தி நிலைகளையும் விருப்பு வெறுப்பின்றி ஆராய்ந்த பின்னர் பக்தியில் மேடுபள்ளம் இருப்பது தெரியும். உயர்ந்து கொண்டே போகும் பக்தி பல்வேறு ரசனைகளில் அனுபவிக்கப்படுகிறது. ஒன்றின் மேல் ஒன்றாக இந்த படிப்படி நிலையில் அதி உன்னத ரசம் தாம்பத்திய ரீதியில் காணப்படும் பிரேமை. இவ்வாறு விடையளித்த ராமானந்தராயர் மற்றொன்றையும் சொன்னார். செலுத்தப்படும் பக்தியின் அளவிற்கேற்ப நானும் கருணை காட்டுவதாக பகவத்கீதையில் பகவான் கூறியிருக்கிறார். இருப்பினும் ஸ்ரீமத் பாகவதத்தில் கோபியரின் பக்திக்கு என்றென்றும் ஈடு செய்ய முடியாது என்கிறார் என்று ராமானந்தர் கூறினார். முழுமையின் அளவு இது என்றார் மகாபிரபு. இன்னும் உயர்ந்ததாக ஏதாவது இருந்தால் கருணை கூர்ந்து அதை விளக்குமாறு கேட்டார் விடாப்பிடியாக. இன்று வரையிலும் எனக்கு தெரிந்த வரையில் இந்த ஜட உலகத்தில் பகவத்தொண்டு என்ற பக்குவ நிலையை தாண்டி விசாரம் செய்தவர்கள் இல்லை. கோபியருள் திருமதி ராதாராணியின் கிருஷ்ண பிரேமை மிக மிக உயர்ந்தது. ஸ்ரீமத் பாகவதத்தில் திருமதி ராதாராணியை கோபியர் பின்வருமாறு புகழுரைக்கிறார்கள். ஒதுக்குப்புறமான இடத்திற்கு கிருஷ்ணர் கொண்டு சென்ற கோபி அவரை யாரும் பூஜிக்காதவாறு பூஜித்திருக்க வேண்டும். மேற்கண்டவாறு ராமானந்தராயர் கூறியதை கேட்ட பின்னர் மகாபிரபு இவ்வாறு செய்துவிட்டார். தொடர்ந்து பேசிக்கொண்டே இருங்கள். நீங்கள் கூறுவதை கேட்க மகிழ்ச்சி. ஏனெனில் உங்கள் அதரத்திலிருந்து அமுதல்லவா வருகிறது. மற்ற கோபியர் இருந்ததால் ராசக்கிரீடை நடனத்தின் போது ராதாராணியுடன் காதல் ஜாடை புரியவில்லை. மற்ற கோபியரை தவிர்த்து ராதையிடமே அதிக பிரியத்தை காட்டினார் பகவான். இதிலிருந்து ராதையிடமே கிருஷ்ணர் அதிக பிரியம் கொண்டிருந்தார் என்று தெரிகிறது. ராமானந்தராயர் தொடர்ந்தார். திருமதி ராதாராணியின் காதல் லீலைகளை நான் கூற கேளுங்கள். மற்ற கோபியர் மத்தியில் தன்னை சமமாக பவித்த போது விருட்டென்று ராதை நடனத்திலிருந்து வெளியேறினாள். அவள் கையுண்ட யுத்தி இது மன்மத பானம் தாங்க முடியாத கிருஷ்ணர் அப்படின்னு. அதாவது இப்பதான் முக்கியமான ஹரே கிருஷ்ண மாதாஜி இப்பதான் முக்கியமான இடத்துக்கே வந்திருக்காங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா பகவானை அது ஒரு விஷயமா அவர் சொல்லுவாரு. பாகவத இருந்து எடுக்கிறாரு, பகவத்கீதையிலிருந்து அவர் எடுத்து அது ஓமியா காட்டுறாருங்க. யாரு ராமானந்தராய் கூட. அப்ப கூட பகவானுக்கு அது ஏத்துக்கல. ஏன்னா இதை என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்கன்னா, நம்ம ராதாராணியை பத்தியும் நம்முடைய லீலையை பத்தியும் சொல்லுவார். ஏன்னா அவரு ரொம்ப பக்தர் இல்லைங்களா. ராதாராணி தானே முதல் பக்தர் அவங்களுக்கு பகவானுக்கு. அதை பத்தி சொல்லணும்ன்றத சொல்ல வர்றாருங்க. நம்ம அடுத்த செயல பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. படிக்கிறீங்களா? நான் படிச்சுட்டுமா? படிக்கிறேன் பிரபு. படிக்க. ராமானந்தராயர் பரமபக்தன், கடவுளிடம் பிரியமானவர், மாயாசக்தி அவர் மனதை திரையிட்டு மறைக்காமல் விட்டாலும் கட்டுறுதியான தீவிரமான மகாபிரபுவின் மனதை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தாலும் அவர் சற்றே கலக்கமுற்றார். இந்த நிலையில் ராமானந்தர் கூறிய விடையானது, நான் வெறும் ஆட்டம் ஆடும் கைப்பாவை, நீங்களே சூத்திரதாரி. உங்கள் மனதில் எழுகின்றவற்றை நான் குரலிட்டு ஒலிக்க செய்கிறேன். கிருஷ்ணரே பரமாத்மா ஸ்வரூபமான பகவான். அவதாரங்களில் ஆதி மூலம், அனைத்து செல்வ சிறப்புகள் உடையவன். கிருஷ்ணா என்ற சொல் அவன் அனைத்தையும் வசீகரிக்கக்கூடியவன் என்று பொருள்படும். ஆணோ பெண்ணோ அனைவரையும் வசீகரிப்பவன் அவன். அசையும் அசையா பொருட்களை கவர்ந்திருப்பவன் அவன். அனைத்து பக்தி ரசத்திலும் அவனே வசீகரன். ஏனெனில் அவனே தாம்பத்திய ரசனையின் மொத்த உருவம். உண்மையில் கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் மட்டும் வசீகரன் அல்ல.
தனது விரிவுகளுக்கும் ஏன் தனக்கே கூட அவன் வசீகரன், தன் அழகில் மயங்குபவன் என்று கூட சொல்லலாம். துவாரகையில் உள்ள அலங்கரிக்கப்பட்ட தூண் ஒன்றில் தன் பிரதிபிம்பத்தை பார்த்தவன் அதனை ஸ்லைடு மாறி இல்ல நீங்க எந்த ஸ்லைட் படிக்கணும் எனக்கும் குழப்பமா இருந்தது. எனக்கு நீங்க வேற ஸ்லைடு வந்துட்டு இருந்தது. அது நீங்க அந்த ஸ்லைடு இல்ல நான் படிச்சிடறேன் மாதாஜி. அதே நடத்தாமல் இருந்ததற்கு மனம் வருந்தினார். அதான? ஆமா, நான் படிச்சிடறேன் ஃபாஸ்டா படிச்சிடறேன். சரி, படிங்க. ராதாராணியை உரியவாறு நடத்தாமல் இருந்ததற்கு மனம் வருந்தினார். அவரும் பாதி ராச நடனத்திலிருந்து வெளியேறி ராதாராணியை யமுனை ஆற்றங்கரை முழுவதும் தேடி சென்றார். விருந்தாவன புதர்களில் தேடிய பின்னர் அவர் புலம்பினார். பல்லாயிரக்கணக்கான கோபியர் மத்தியிலும் இன்பம் கிடைக்க பெறாத கிருஷ்ணர் ராதாராணியை தேடி சென்றது அவள் எவ்வளவு தூரம் தெய்வ அனுபவம் தகுதி படைத்தவள் என்பதை காட்டும். இதை கேட்ட பின்னர் மகாபிரபு பேசினார். நான் எந்த நோக்கத்திற்காக உங்கள் வீட்டிற்கு வந்தேனோ அது நிறைவு பெற்றுவிட்டது. இப்போது வாழ்க்கையின் பரம லட்சியம் எனக்கு புரிகிறது. அதை அடைவதற்கான வழியும் தெரிந்துவிட்டது. இருப்பினும் இன்னும் சற்று உயர்வானது இருக்கின்றது. என் மனது அதை கேட்பதற்கு ஆவலாய் இருக்கிறது. கண்ணன் ராதை இவர்களின் உறவு என்ன? தெய்வாம்ச ரசனை பற்றிய கூற்றுக்கள் என்ன? கடவுள் பிரேமையின் அசல் வடிவம் என்ன? ஆகியவற்றை விளக்கவும். ராமானந்தர் பதில் கூறினார். எனக்கு இது பற்றி ஏதும் தெரியாது. நீங்கள் என்னை பேச வைத்து ஆட்டி வைக்கிறீர். நீவிரே என் இதயத்தை ஏக்கி என்னது பேச வேண்டும், இப்படி பேச வேண்டும் என்று இப்படி பேச வேண்டும் என்று ஆட்டி படைக்கிறேன். நீங்கள் என்னை என்ன கூற வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ நான் அதனை கிளிப்பிள்ளை போல் பேசுகிறேன். நான் நன்றாகவோ அல்லது மோசமாகவோ பேசுகிறேனோ என்று கூட எனக்கு தெரியாது. பிரபுவே, நீங்கள் பரமபுருஷ பகவான். உமது நாடக லீலைகளை யார் புரிந்து கொள்ள இயலும்? நான் மாயாவாதி துறவி. எனவே தெய்வீக காதல் கொண்டு என்பது எனக்கு தெரியவே தெரியாது. சார்வபௌம பட்டாச்சாரியுடன் சேர்ந்த பிறகு என் மனம் தெளிவு பெற்றது. அவரிடமிருந்தே கிருஷ்ண பக்தி பற்றிய உண்மைகளை தெரிந்து கொண்டேன். இவ்வாறு மகாபிரபு விடையளித்தார். தனக்கு கிருஷ்ணரை பற்றி எதுவும் தெரியாது என்றும் ராமானந்த ராய் அனைத்து அறிந்தவர் என்றும் தன்னிடம் சர்வபௌம பட்டாச்சாரி கூறியது மகாபிரபு ராமானந்தரிடம் கூறினார். நான் இங்கு வந்தது உம்மை காண்பதற்கு. நான் துறவியானதால் நீர் என்னை தேவையில்லாமல் புகழீர்கள். உண்மை வேண்டும். உண்மை என்னவென்றால் ஒருவன் அந்தனனோ சன்னியாசியோ அல்லது 4ஆம் வருணத்தை சார்ந்தவனோ எதுவாயினும் அவன் கிருஷ்ண விஞ்ஞானத்தை அறிந்திருக்கிறாயில் அவன் உண்மையில் ஆன்மீக ஆசானே. என்னை கட்டறிந்த துறவி என்று நினைத்து ஏமாற்ற முயற்சிப்பதை தவிர்க்கவும், ராதா கிருஷ்ணனை பற்றி கூற்றுகளை விலக்கி என் மனதை திருப்தி செய்யவும் என்று மகாபிரபு கூறினார். இவர் பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு, நீ சன்னியாசி இல்ல நான் ஒரு பகவான் இல்ல நான் வேற இது வைணவர் அப்படிலாம் நீ இது பண்ண வேண்டாம். நீ பகவானுடைய லீலையும் அவருடைய மகாமந்திரத்தை நீ சொன்னாவே போதும், நீ ஒரு ஆத்மா, அப்படி தூய ஆத்மா அப்படின்ற இதை விளக்கமா சொல்ல வர்றாருங்க. இப்ப நம்ம அடுத்தது பார்ப்போம். இது படிக்கிறீங்களா மாதாஜி? நானே படிச்சுட்டுமா? இதுதான் ஆமா, அதே ஸ்லைடு மாறும்போது எக்ஸ்ட்ரா வந்துடுச்சு. நான் திருப்பி வெளியே கொண்டு வந்துட்டு உங்களுக்கு அப்படியே ஸ்டாப் ஆயிட்டு உங்களுக்கு. அதுல ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கவா பிரபு? ஆமா, அந்த இது படிங்க மாதாஜி. பிரபுஜி நான் படிக்கட்டுமா? யாராவது படிங்க மாதாஜி, யாராவது படிங்க. மேலே கொஞ்சம் கீழே இது பண்ணணும். இல்ல உங்க மொபைல்ல தான் பண்ண முடியும் மாதாஜி. நான் என்னோட ஸ்கிரீன் ஷீட்ல ராமானந்தராயர் பரம பக்தன், கடவுளிடம் பிரியமானவர், மாயா சக்தி அவர். நான் படிக்கட்டுமா? நானே படிக்கிறேன் பிரபு. மனதை திரையிட்டு மறைக்காமல் விட்டாலும் அட்டுறுதியான தீவிரமான மகாபிரபுவின் மனதை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தாலும் அவர் சற்றே கலக்கமுற்றார். இந்த நிலையில் ராமானந்தர் கூறிய விடையாவது, நான் வெறும் ஆட்டம் ஆடும் வைப்பாவை, நீங்களே சூத்திரதாரி. உங்கள் மனதில் எழுகின்றவற்றை நான் குரலிட்டு ஒலிக்கச் செய்கிறேன். கிருஷ்ணரே பரமாத்ம ஸ்வரூபமான பகவான், அவதாரங்களின் ஆதி மூலம், அனைத்து செல்வ சிறப்புகள் உடையவன். கிருஷ்ண என்ற சொல் அவன் அனைவரையும் வசீகரிக்கக்கூடியவன் என்று பொருள்படும். ஆணோ பெண்ணோ அனைவரையும் வசீகரிப்பவன் அவன். அசையும் அசையா பொருட்களை கவர்ந்திழுப்பவன் அவன். ஹரே கிருஷ்ணா. பேக்ரவுண்ட் நாய்ஸ் கேக்குது, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிடுங்க.
படிங்க, கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஏனெனில் அவனே தாம்பத்திய ராதையின் மொத்த உருவம். உண்மையில் கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் மட்டும் வசீகரன் அல்லன். தனது விரிவுகளுக்கும், ஏன் தனக்கே கூட அவன் வசீகரன், தன் அழகில் மயங்குபவன் என்று கூட சொல்லலாம். துவாரகையில் உள்ள அலங்கரிக்கப்பட்ட தூண் ஒன்றில் தன் பிரதிபிம்பத்தை பார்த்தவன் அதனை தழுவ விரும்பினான். என்னே அழகு, இத்தகைய மன்மதனை இதுவரை பார்த்ததில்லையே, யார் இவன்? அவனை பார்த்த மாத்திரத்தில் திருமதி ராதாராணி எப்படி தழுவி கொள்ள விரும்புவாளோ அப்படி தழுவி கொள்ள விரும்புகிறேன். மேற்கண்டவாறு கூறி ராமானந்தர் இன்னும் தொடர்ந்தார். நான் சுருக்கமாக ஆதி பகவானின் அம்சத்தை விளக்கியுள்ளேன். ராதாராணியின் நிலையை இப்போது விளக்குகிறேன். கிருஷ்ணரின் வரம்பில்லா சக்திகள் ஆன்மீகம், உயிர் பிழைக்க வாழும் ஜீவன்கள் என்று வகைப்படுத்தப்படலாம். இந்த மூன்றின் சக்தி அகச்சக்தியானது பிரபுவின் உருவக சக்தி. இது இரண்டையும் விட உயர்ந்தது. பிரபு கிருஷ்ணா சத்யானந்த சொரூபன். இப்படியாக அவரது அகசக்தி மும்முகம் கொண்டது. வானாதினி என்பது அவரது ஆனந்த சொரூபம். சாந்தினி என்பது அவருடைய புது இருப்பு. சமவித என்பது அவரது அறிவின் வெளிப்பாடு. கிருஷ்ணரும் அவரது பக்தர்களும் உய்யும் இன்பம் வர்ணாதினி. இதுவே பெரிய விஷயம் கடவுள் பக்தி. இந்த பகுதி முற்றிலும் இன்பமயமானது. இது தெய்வீக ரசானுபாவம் என்று அழைக்கப்படுகிறது. முழுமுதற் கடவுளிடம் காட்டப்படும் பிரேமை மகாபாவம் ஆகும். இங்கு பக்தி பரவசத்தின் பிரதிநிதி திருமதி ராதாராணி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இதுல பாருங்க, ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு பாருங்க, பகவான் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, கண்ணாடியில ஒரு தூண் பக்கத்துல போயிருக்கும் போது அந்த உருவத்தை பார்த்துட்டு இவரே ஆச்சரியப்படுறாரு. யாரு? பகவானே ஆச்சரியப்படுறாரு. இவ்வளவு அழகான பொண்ணா, இவ்வளவு அழகான ஒரு ஆள் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் உருவத்தை பார்த்து அவரே மயங்குறாரு. சோ அந்த அளவுக்கு அவரு இருக்காருன்றது நம்ம இதுல வந்து சுட்டி காட்டுறாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லைடு படிக்க முடியுமா? படிக்கிறேன் பிரபு. ஆமா, படிங்க. ராதாராணியின் பிரேமை என்ற பரமானந்தால் ஆனது. மிக மிக நெருங்கிய தோழி. அவளுடைய ஒரே கவலை அவரின் விருப்பங்களை நிறைவு செய்வது. திருமதி ராதாராணி உன்னத ஆன்மீக சிகாமணி. இதர கோபியர் அவளது ஆன்மீக உடலின் பிரிவுகள். திருமதி ராதாராணியின் தெய்வீக மேனி ஒளி வீசும் சுடர். தெய்வீக ரசானுபவங்கள் பொருந்தியது. பிரபு கிருஷ்ணர் அவள் மீது வைக்கும் நேசம் பரிமள ஸ்பரிசம் போன்றது. திருமதி ராதாராணி கருணை என்ற நீர் ஊற்றில் முதல் குளியலை முடித்துவிட்டு அடுத்த குளியலை இளமை என்னும் அமுதில் முடிக்கிறாள். நண்பகல் குளியலுக்கு பிறகு அவள் தேகச்சுடர் என்ற அமுதத்தில் நீராடுகிறாள். நாணம் என்ற நல்லாடை உடுத்திய அவள் கரும்பட்டு சேலை தரித்தவளாகிறாள். அவளின் கிருஷ்ண பிரேமை மேலாடை. இது அரக்கு வர்ணத்தினால் ஆனது. அவள் மார்பகங்களை அன்பு, கோபம் என்ற இரு மூடி கச்சையில் மறைக்கின்றாள். அவளது மேனி எழில் குங்கும சிவப்பிற்கு ஒப்பிடப்படுகின்றது. திருமதி ராதாராணி தன் சக கோபியரின் அன்பினால் காட்டும் அன்பு அரைத்த சந்தனத்திற்கு ஒப்பானது. அவள் முகம் காட்டும் புன்முறுவல் பச்சை கற்பூரத்திற்கு ஒப்பானது. இவை யாவும் சேர்ந்த பசையாய் அவள் தன் மேனியில் பூசியுள்ளாள். கிருஷ்ணருக்காக ராதை ஏங்கும் ஏக்கம் கஸ்தூரி பெருக்கம் போன்றது. மூடி மறைந்த கோபம், தந்திரம், இந்த இரண்டும் அவளது கூந்தல் அலங்காரம். பொறாமையால் எழுந்த அவளது கோபத்தின் தன்மை அவள் உடுத்தியிருக்கும் பட்டுச் சேலை போன்றது. அவளது அதரங்களில் பளபளக்கும் சிவப்பு சாயம் வெற்றிலை பாக்கு செய்த மாயம். மாதவனிடம் அவள் கொண்ட காதல் அடையாளம். காதல் விவகாரங்களில் அவள் கையாளும் இரட்டை தந்திரம். அஞ்சனம் தீட்டும் உத்தி. மேனியில் அவள் அணிந்திருக்கும் ஆபரணங்களோ மகிழ்ச்சி பிரவாகத்தால் பளிச்சிடுபவை. இந்த அணிகலன்கள் 20 வகை பரவச அடையாளங்கள். அவளது தெய்வீக தன்மைகள் மேனியில் அணிந்துள்ள மலர் மாலை மாதிரி. திருமகளின் திலக்கம் அகன்ற நெற்றியில் இதயத்தை தொங்கட்டான் என்றால் அவளது காதல் விவகாரங்களில் ரத்தினம். திருமதி ராதாராணியின் கோபியர் தோழிமார் அவளது மனத்தின்
மனசெயல்கள் கமலக்கண்ணனின் நீலைகளை மையமிட்டவை. இளமையின் பிரீதி என்று தோழி ஒருத்தி தோழில் அவளது கை, அவள் படுத்திருக்கும் மஞ்சம் அவள் கொண்டுள்ள பெருமிதம். இந்த மஞ்சம் அவள் தம் மேனி பரப்பும் மரணத்தின் மையத்தில் இந்த படுக்கையில் எப்பொழுதும் சரிந்த மோகனின் முகத்தில் நினைத்தபடி இருக்கிறாள். ராதாராணியின் காதணிகள் கிருஷ்ணரின் பேர் அப்படின்றத இதுல புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நானே படிச்சுட்டுமா மாதாஜி, நீங்க படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன் பிரபு. படிங்க மாதாஜி, படிங்க. புகழ் குணம் இவற்றை பறைசாற்றும் அணிகலன்கள் இந்த மூன்றையே அவள் தன் வாயுரை வெள்ளத்தில் மிதக்க செய்கிறாள். தாம்பத்திய உறவினும் தேனை குடிக்குமாறு அவள் மனோகரனை தூண்டுகிறாள். மனமோகனின் புலனிச்சைகளை எப்போதும் நிறைவு செய்வதில் அவள் பொழுதை கழிக்கிறாள். திருமதி ராதாராணி கிருஷ்ண பிரேமை என்னும் விலை மதிப்பற்ற அணிகலன்கள் நிரம்பிய சுரங்கம். அவளது ஆன்மீக உடல் ஈடு இணையற்ற தெய்வீகத்தன்மை நிறைந்தது. கிருஷ்ண பிரேமையின் தோற்றுவாய் எது என்று கேட்டால் திருமதி ராதாராணி மட்டுமே என்று பதில் கிடைக்கும். கிருஷ்ணரின் அதிபெரிய நண்பர் யார்? இதற்கும் விடை ராதாராணியை தவிர வேறு யாரும் அல்ல. அவள் கூந்தலோ சுருள் கேசம் கொண்டது, 2 விழிகளோ எப்போதும் இங்கும் அங்கும் சுழன்று கொண்டிருப்பவை. அவள் மார்பகங்களோ கட்டுறுதியானவை. அனைத்து தெய்வீக தன்மைகளும் ராதாராணியிடம் இருப்பதால் அவளே கிருஷ்ணரின் விருப்பங்கள் நிறைவு செய்யக்கூடியவள். சத்யபாமாவோ கூட திருமதி ராதாராணியின் பாக்கியத்தை அதி உன்னத நன்மைகளையும் விரும்புவள். உடை தரிக்கும் கலையை அனைத்தும் கோபியரும் ராதாராணியிடமிருந்தே தெரிந்து கொண்டவர்கள். திருமகளும் மலைமகளும் அவளது எழிலையும் குணங்களையும் போற்றுபவர்கள். வசிஷ்டரின் பத்தினியான கற்புக்கரசி அருந்ததியும் திருமதி ராதாராணி கற்பையும் சமய கொள்கைகளையும் நகல் செய்பவள். பகவானாலேயே ராதாராணியின் தெய்வீக நன்மைகளின் உச்சியை அடைய முடியாது. அப்படி இருக்கையில் அற்ப உயிர் வாழி எங்கனும் ராதாராணியின் உன்னதத்தை அளவிட முடியும். இப்போது எனக்கு ராதா கிருஷ்ணன் காதல் விவகாரத்தில் உண்மை புரிந்துள்ளது. இப்படிப்பட்ட காதலை எப்படி இருவரும் அனுபவிக்கிறார்கள் என்பதை நான் அடுத்ததாக கேட்க விரும்புகிறேன் என்று கூறினார் மகாபிரபு. பகவான் கிருஷ்ணன் தீர லலிதன். ஏனென்றால் தனது தோழியர்களை எப்போதும் வசீகரப்படுத்தி வைக்க முடியும். அவரது ஒரே பணி புலனின்பத்தை அனுபவிப்பது மட்டுமே. இரவு பகலாக பகவான் கிருஷ்ணரின் திருமதி ராதாராணியுடன் பிருந்தாவன் மலர் வனங்களில் விலாபித்துக் கொண்டிருப்பவர். இது அவரது கைசோர பருவமாயிற்றே. மேற்கண்டவாறு ராமானந்த ராயர் கூறியதும் அவரை மேலும் மகாபிரபு தூண்டிவிட்டார். மகாபிரபு இது இவ்வளவும் சொன்ன பிறகு, ராதாராணியை பத்தி அவ்வளவு விஷயங்கள் சொன்ன பிறகு கூட பகவானுக்கு இன்னும் திருப்தி அடையல. இன்னும் நீங்க சொல்லிக்கிட்டே இன்னும் சொல்லுங்க, இதுக்கு மேல ஒன்னும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இன்னும் அவர் தூண்டி விட்டுட்டே இருக்காரு. நம்ம அடுத்தது என்ன சொல்ல வர்றாருன்னு பார்ப்போம். அடுத்தது புகழ் பவித்ர குணம் இவற்றை பறைசாற்றும். அதானே? இல்ல, இதற்கு மேலும் என்னால் வந்திருக்குங்களா? இதற்கு மேலும் என்னால் விளக்க முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை. பிரேம விலாச விவர்த்தம் என்று சொல்லி செய்தி உண்டு. நான் சொல்ல இதை நீங்கள் எனக்கு கேட்கலாம், ஆனால் உங்களுக்கு கேட்பதற்கு விருப்பமா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறினார் ராமானந்தர். பின்னர் தான் சொந்தமாக இயற்றிய கவிதையை ராமானந்தர் பாடலாக பாடினார். பக்தி பரவசம் மேலிட மகாபிரபு வாயை பொத்திக் கொண்டு அவரது கவிதை கானத்தை கேட்டார். தெய்வீக காதல் சல்லாபங்களை பற்றி உலகப்பற்று கொண்ட மனிதன் கேட்டால் அவற்றை தவறாக புரிந்து கொள்வான். சகஜியர்கள் இவற்றை கேட்டால் சீச்சி என்று என்ன விரசம் என்பார்கள். ராமானந்தர் பாடிய கவிதை உரைநடை வடிவத்தில் இதோ அந்தோ நாம் சந்திக்கும் முன் கண் பார்வையால் நாம் இருவருக்கும் பிணைப்பு பிறந்தது. இந்த பிணைப்பு முடிவில்லாமல் வளர்ந்து கொண்டே போயிற்று. நடந்தது என்னவென்றால் கிருஷ்ணர் மனமும் என் மனமும் பிணைந்தன. இப்போது இந்த பிரிவு நேரத்தில் இந்த காதல் நிலைகளை விளக்குவது கடினம். ஆனால் நீங்கள் இதை தவறாக புரிந்து கொண்டு கிருஷ்ணரிடம் செய்தி கொண்டு செல்லலாம். நம் முதல் சந்திப்பில் தூது செல்ல ஆள் இல்லை. மன்மதன் பானம் மட்டுமே நம் தூது. இந்த பிரிவு சமயத்தில் என் தாவும் ஏறி இருக்கிறது.
அழகை காதலித்தால் இதுதான் பலன். இப்போது மகாபிரபு வாய் திறந்தார். மானிட வாழ்க்கையின் குறிக்கோள் எல்லை இதுதான். தங்கள் கருணையினால் மட்டுமே என்னை இறுதியாக இதனை புரிந்து கொள்ள முடிந்தது. தயவு கூர்ந்து இந்த இலக்கை அடையும் வழிகளை எனக்கு விளக்குவீராக. நான் என்ன பேசுகிறேன் என்றே எனக்கு தெரியவில்லை. நீங்கள் அல்லவோ என்னை பேச வைத்து பார்க்கின்றீர். அது நல்லதோ கெட்டதோ, இந்த 3 உலகிலும் உங்கள் செய்கைகளால் பாதிக்கப்படாதவர் யார் இருக்க முடியும்? நீங்களே என் நாவில் அமர்ந்து பேசுகிறீர்கள், அதே சமயம் கேட்கவும் கேட்கிறீர்கள். மர்மம் இல்லையா இது? இந்த இலக்கை அடையும் வழியை நான் கூற கேட்கவும். ராதா கிருஷ்ண லீலைகள் பரம ரகசியமானவை. இவற்றை அடிமைத்தனம், சகோதரத்துவம் என்று பெற்றோர் வழி என்று போற்றுவதால் அடைய முடியாது. உண்மையில் கோபியர்களால் மட்டுமே ராதாகிருஷ்ண தெய்வீக லீலைகளை புகழ்ந்துரைக்க முடியும். கோபியர்களே இந்த லீலைகளை நன்கு ரசித்து அனுபவிக்கிறார்கள். அவர்களின் ஒத்துழைப்பால் நான் மட்டுமே இந்த லீலைகளை வெளிப்படுத்த முடியும். எனவே கோபியர்களின் உதவி இல்லாமல், ஹரே கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா, உதவி இல்லாமல் ராதாகிருஷ்ண லீலைகளை புகுந்து கூட பார்க்க முடியாது. கோபியரின் ராகானுபாவத்தில் பகவானை பூஜிப்பவர்கள், கோபியரின் அடிச்சுவட்டில் நடப்பவர்கள் ஆகியவர்களாலேயே ராதாகிருஷ்ணனின் காதல் சல்லாபத்தை புரிந்து கொள்ள முடியும். பிறகே அவர்கள் இந்த தெய்வீக காதலர்களின் சேவையில், அது விருந்தாவனத்தில் உள்ள புதரானாலும் ஈடுபட முடியும். கோபியரின் இயல்பான விருப்பங்கள் பற்றிய உண்மையை விவரிக்க முடியாது. தங்கள் மத்தியில் கிருஷ்ணரை கொஞ்சி குழாவுவதை கோபியர் விரும்புவர்கள் அல்லர். தெய்வீக சல்லாபங்களில் ஈடுபட்டிருக்கும் ராதாராணியின் லீலைகளே கோபியருக்கு கோடிக்கணக்கான மகிழ்ச்சியை தரும். இயல்பில் திருமதி ராதாராணி கடவுள் என்ற கொழு கொம்பின் மீது படர்ந்த கொடி. இந்த கொடியில் உள்ள மலர்கள், குச்சிகள், இலைகள் கோபியர்கள். கிருஷ்ணரின் லீலாமிர்தம் இந்த கொடியின் மீது தெளிக்கப்படும் போது மேற்படி மலர்கள், குச்சிகள், இலைகள் பெறும் இன்பம் கொடி பெறுகின்ற இன்பத்தை காட்டிலும் கோடானு கோடி. கிருஷ்ணருடன் தனித்தனியாக இன்பம் செய்ய கோபியர்கள் விரும்பாது போனாலும் கோபியர் மத்தியில் திளைப்பதற்கு கிருஷ்ணரை தூண்டி விடுபவள் திருமதி ராதாராணி. தனியாக கிருஷ்ணரிடம் பெறும் இன்பத்தை விட கோபியர் மத்தியில் மகிழ்ந்திருக்கும் கிருஷ்ணரை காண்பதில் திருமதி ராதாராணிக்கு கோடானு கோடி இன்பம். இப்படியாக பரஸ்பர காதல் லீலைகளில் இந்த தெய்வீக ரகம் மேலிடுகிறது. கோபியர் தன் மீது வைத்துள்ள தூய காதலை பார்க்கையில் பகவானுக்கும் பரம திருப்தி. கிருஷ்ணர் மீது கோபியர் கொண்ட காதல் தூய்மையானது, ஆன்மீக தெய்வீக ரசம் பொருந்தியது. அதில் விரசம் கிடையாது. கீழ்த்தரமான சிற்றின்பத்திற்கு அதில் இடமில்லை. கோபியரின் மனோநிலையை ஒருவன் பெற வேண்டும். எப்போதும் கிருஷ்ணா ராதாவின் லீலைகளை வெகு நேரம் நினைத்து பார்த்த பின்னர், இக உலக பற்றுதல் முழுமையாக நீங்கிய பிறகே ஒருவன் ஆன்மீக உலகத்திற்கு மாற்றப்படுகிறான். அங்கு ராதையையும் கிருஷ்ணரையும் கோபியரில் ஒருவராக சேவை செய்யும் வாய்ப்பை அவன் பெறுகிறான். கோபியரின் அடிச்சுவற்றில் சென்றாலொழிய விருந்தாவன ராதை கிருஷ்ணரின் சேவையை அவனால் புரிந்து கொள்ள முடியாது. உங்களோட ஸ்லைடு மறைக்குது, உங்களோட பேஜ் நம்பர். அந்த இது நம்பர் நினைக்கலாம். சரி, அதை கேட்ட பின்னர் மகாபிரபு ராமானந்தரை தழுவி கொண்டார். ஒருவர் பிடியில் ஒருவர் அழத் தொடங்கினர். இரவு முழுவதாகவும் இதே. ஹரே கிருஷ்ணா. இப்ப பாருங்க, அந்த ஸ்லைட்ல பாருங்க. இதையே மண்டபத்தில் அவர்கள் கழித்தனர். மறுநாள் காலையில் பிரிந்து செல்லும் முன்னர் மகாபிரபுவின் காலடியில் ராமானந்தராய் விழுந்து வணங்கினார். நீங்கள் இங்கு வந்தது தங்களுடைய காரணமற்ற கருணையை என் மீது பொழிவதற்கு, குறைந்தது 10 நாட்கள் இங்கு தங்கி வசமடைந்த என் மனதை தூய்மைப்படுத்த செய்யவும். உங்களை விட்டால் யாராலும் உயிர்வாழிக்கு நற்கதி அளிக்க முடியாது. ஏனெனில் நீங்கள் மட்டுமே கிருஷ்ணனுடைய பிரேமையை செலுத்த முடியும். உங்களுக்கு செவி கொடுத்து கேட்பதன் மூலம் உங்களது அனுபவங்களை புரிந்து கொள்ள முடிந்தது. ராதாகிருஷ்ணன் லீலைகளை பொறுத்தவரை நீங்களே அறிவின் வரம்பு. 10 நாள் என்ன, உயிர் மூச்சிருக்கும் வரை உங்களை விட்டு பிரிந்திருக்க முடியாது. நாவிருக்கும் ஜெகத்பூரியில் படிங்க மாதாஜி. 10 நாள் என்ன, உயிர் மூச்சிருக்கும் வரையில் உங்களை விட்டு பிரிந்திருக்க முடியாது. நாம் இருவரும் ஜெகநாதபுரியில் தங்கி கிருஷ்ணரையும் அவரது லீலைகளையும் பற்றி பேசி பொழுதை கழிப்போம். இவ்வாறு மகாபிரபு பதிலளித்தார். பிறகு இருவரும் பிரிந்து தத்தம் அலுவலகங்கள் கவனிப்பதற்கு சென்றனர்.
அன்று மாலை ராமானந்தர் மகாபிரபுவை காண வந்தார். இருவரும் பகவானின் லீலைகளை கேள்வி விடை வடிவத்தில் ஒதுக்குப்புறமாக ஓரிடத்தில் அமர்ந்து விவாதித்தனர். மகாபிரபு கேள்வி கேட்க, ராமானந்தர் விடையளிக்க ஓர் இரவு கழிந்ததே. மகாபிரபு: பல வகையான கல்வியில் மிக முக்கியமானது எது? ராமானந்தர்: பகவானின் பக்தி சேவையை விட முக்கியமான கல்வி யாதொன்றும் கிடையாது. மகாபிரபு: உயிர் வாழி அடைகின்ற கீர்த்திகளில் மிகச் சிறந்தது? ராமானந்தர்: கிருஷ்ணரின் சேவகனாக கீர்த்தி பெற்றவன் அதி உன்னத புகழை அடைந்தவனாவான். மகாபிரபு: முதலாளிகளில் உயர்ந்தவர், மிக அதிக செல்வம் படைத்தவர். ராமானந்தர்: ராதே கிருஷ்ணன் மீது யார் ஒருவன் அளவில்லாமல் பிரேமையை வழங்குகிறானோ அவனே செல்வந்தன். மகாபிரபு: துயரங்களில் மிக கொடியது? ராமானந்தர்: கிருஷ்ண பக்தனை விட்ட பியு போன்ற துயரம் எதுவும் இருக்காது. மகாபிரபு: நற்கதி பெற்ற ஆன்மாக்களில் யார் மிக உயர்ந்தவர்? ராமானந்தர்: கிருஷ்ண பிரேமை கொண்டவன் மிக உயர்ந்த நற்கதி வரல. நற்கதி பெற்ற ஆன்மாகிறான். உயிர்வாழிகள் உண்மையான தர்மத்தை குறிப்பிடும் பாடல். ராமானந்தர்: ராதே கிருஷ்ணரின் லீலைகளை குறிப்பிடும் பாடல்களே மிகச் சிறந்தவை. மகாபிரபு: உயிர்வாழி செய்யக்கூடிய அதிமங்கலமான செயல்? ராமானந்தர்: கிருஷ்ண பக்தனோடு கூடுவதே உத்தம செயல். மகாபிரபு: உயிர்வாழிகள் எப்போதும் யாரை நினைவுபடுத்தி பார்த்து கொண்டே இருக்க வேண்டும்? ராமானந்தர்: நினைவுபடுத்தி பார்க்கும் பொருள் பகவான் மற்றும் அவரது லீலா வினோதங்கள், குணாதிசயங்கள். மகாபிரபு: பலவிதமான தியான வகைகளில் உயிர்வாழிக்கு தேவையானது எது? ராமானந்தர்: ஒவ்வொரு உயிர்வாழியும் ராதாகிருஷ்ணாவின் கமல பாதங்களையே தியானிக்க வேண்டும். மகாபிரபு: இதர இடங்களை விட்டுவிட்டு ஒருவர் வசிக்க வேண்டிய பிருந்தாவனம் என்றத்தில் பிரபு ராச நடனம் புரிந்தாரே, அங்கு மக்கள் கேட்கும் சொற்பொழிவுகளில் எந்த கருப்பொருள் கொண்ட சொற்பொழிவு சிறந்தது? ராமானந்தர்: வணங்கத்தகு மூர்த்திகள் ராதையும் கிருஷ்ணரும் உச்சாடனத்திற்கு உரியது. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். மகாபிரபு: நற்கதி பெற விரும்புபவர்களும் புலனின்பம் நாடுபவர்களும் கடைசியில் சென்றடைய வேண்டிய இடம் அது. ராமானந்தம்: ஆதி மூலத்துடன் ஐக்கியமாக விரும்புபவர்கள் செடி கொடி போன்ற ஜட உருவத்தை ஏற்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். புலனின்பத்தை நாடி காய்ந்து போயிருப்பவர்கள் சிறு தேவர்களின் உடலை ஏற்க வேண்டும். தெய்வீக ரசத்தை பிறந்தவர்கள் அறிவு என்ற வேம்பின் சாரை சுரண்டி உறிஞ்சும் காகத்தை போல தெய்வீக ரசானுபவத்தை போற்றுபவர்கள் கடவுள் என்ற மாமரத்தின் விதையை கொத்தி ருசி பார்க்கும் குயில் பறவையை போல வரட்டு வேதாந்தம் பேசும் ஞானிகள் அல்ல. கிருஷ்ண பக்தி என்ற அமுதினை பருகின்ற பக்தனே பாக்கியவான். ஏனென்றால் இவனே பரமனின் பேரருளுக்கு பாத்திரமானவன். இவ்வாறாக வினாவிடையில் முழு இரவை இவ்விருவரும் கழித்தனர். நாம ஜபம், ஆனந்த கழிப்பில் நடனம், பரவசத்தில் கத்துதல், இப்படி பிரபு பொழுதை கழித்த பின்னர் மகாபிரபுவும் ராமானந்தாசரும் தத்தம் இல்லம் திரும்பினர். படிக்கட்டுமா? நானே படிச்சிட்டீங்களா? நான் முடிச்சிட்டேன். மறுநாள் மாலை ராமானந்தராய் திரும்பி வந்தார். அவரும் மகாபிரபுவும் கிருஷ்ணரின் பெருமைகளை விவாதித்தனர். திடீரென்று ராமானந்தர் மகாபிரபுவும் பாதத்தை பற்றி கொண்டு கூறினார், ராதாகிருஷ்ணன் நீலைகளை தெய்வீக தன்மை வாய்ந்தது. முன்பு பிரம்மனுக்கு பகவான் உபதேசித்தது போல நீங்கள் எனக்கு எவ்வளவோ தெய்வீக உண்மையை வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள். இடமத்தில் ஒரு ஐயம், தயவு செய்து அதனை போக்கவும் அப்படின்றது யாரோ இவர் கேட்கிறாருங்க. முதலில் நான் உங்களை பார்த்த பொழுது நீங்கள் துறவியாக காட்சி தந்தீர்கள். இப்பொழுது உங்களை ஆயர்குல சிறுவன் சியாமந்த சூபனை காண்கிறேன். தாங்கள் மேனியை சுற்றி பொன்மொழி வீசுகிறது. உதட்டில் நீங்கள் முரளி முத்தமிடு கொண்டிருக்க உங்கள் தாமரை வெடிகளை பலவித ரசனையை வெளிப்படுத்தவாறு சுழன்று கொண்டிருக்கின்றாய் பிரபு. இதெல்லாம் என்னை பரவசமடைய செய்கின்றன. என்ன காரணம் என்றே சற்று விளக்குவீர். இவ்வாறு சைத்தன்ய மகாபிரபுவிடம் ராமானந்தர் கேட்டார். அதை கண்டினியூ பண்ணுங்களா மாதாஜி?
மகாபா மகா பாகவதன் ஒவ்வொன்றையும் அசையா பொருளாக பார்க்கின்றான். அவற்றின் ஜட உருவத்தை பார்ப்பதில்லை. இவனுக்கு ஒவ்வொரு காட்சியும் கிருஷ்ணரின் அம்சமே. கிருஷ்ணரிடமே அனைத்தும் பொருந்தியிருப்பதாக நினைப்பவன் இவன். உங்களின் அதீத கிருஷ்ண பக்தி காரணமாக நீங்கள் இவ்வாறு காண்கின்றீர். இதையே என் நிஜ சொரூபம் என்று நினைத்துக் கொள்வீராக. இவ்வாறு மகாபிரபு கூறினார். அன்பான பிரபுவே, இந்த பெரிய பெரிய வார்த்தைகளை எல்லாம் தவிர்க்கவும். உங்கள் நிஜ சொரூபத்தை என்னிடமிருந்து மறைக்க பார்க்காதீர். திருமதி ராதாராணியின் மேனி ஒளியையும் அவளது மனநிலையையும் ஏற்றிருப்பவர் நீர். இப்படியாக ராதையின் பாவத்தில் அன்று அனுபவித்த பரவசத்தை நினைத்து பார்க்கிறேன். மகாபிரபுவே, நீர் சைத்தன்யாக அவதரித்துள்ளார். அவதாரத்தின் நோக்கம் உங்களுக்கு மட்டுமே தெரியும். அதே சமயம் கடவுள் அன்பை ஜெகம் முழுவதும் வழங்கி இதே ஜெகத்தினை அடியோடு மாற்றி வருகிறீர் என்பதை நற்கதி அளிப்பதற்காக என் முன் நீங்கள் இப்படி தோன்றியிருக்கிறீர்கள். இருந்தாலும் ஏதும் தெரியாத அப்பாவை போல் நடிக்கிறீர். காரணத்தை சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. இதோட இது முடியுதுங்க. இதுதான் இவங்க 2 பேரும் பேசிக்கிறாங்க. இது அடுத்த அத்தியாயத்துல வந்து இது கண்டினியூட்டி வரும். இதுல வந்து இந்த அத்தியாயம் இதோட முடிக்கிறாங்க. இதுல வந்து இந்த பேசுறது வரைக்கும் இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டுன்னு யாராவது சொல்ல முடியுமா? ராதாராணியோட லீலைகளை வந்து எப்போதும் நினைத்து பார்க்கறதுதான் உத்தமமான பக்தி தொண்டுன்னு சொல்றாரு. ஆமா ஆமா, இதுல காமம் இருக்கக்கூடாது. கண்டிப்பா இது வந்து தெய்வீகமான இது வந்து ராசலீலை. இது வந்து இதை நம்ம காம கண்ணால பார்க்கவே கூடாதுன்றத பகவான் சொல்றாரு. ஏன்னா வந்து அவருடைய உடம்பு வந்து அம்சமே வந்து ராதாராணியோட அம்சம் தானே. அவருடைய இது உடலே வந்து அதாவது பாத்தீங்கன்னா உடம்பு வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ராதாராணி. ஆனா மனசு மத்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா மத்த அம்சம் வந்து கிருஷ்ண பரமாத்மா தான். பாதி மாதிரி இப்ப சிவபெருமானும் பார்வதி எப்படி சொல்றாங்க அந்த மாதிரி தான் இவர் காட்சி கொடுப்பாரு. ஏன்னா இன்னொரு நான் இது வந்து சிம்பிளா தான் இந்த புக்ல நான் போட்டிருக்காங்க. இது சராசரி இந்த இதுல வந்து சைத்தன்ய மாசம் இந்த புக்ல வந்து நான் இது எடுத்தேன். இதுலதான் நிறைய ஸ்டோரிஸ் எல்லாம் எடுக்கிறேன். இதுல வந்து இந்த இது வந்து சைத்தன்ய சராமத்தில் வந்து பாத்தீங்கன்னா இது முன்னோட்டம் புக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரபுபாதா எழுதுனது. இதுல ஒரு அத்தியாயத்துக்குள்ள ஸ்டோரிஸ் நிறைய இருக்கு. நீங்க ஆர்டர் பண்ணிக்கூட நீங்க வந்து நம்மளுடைய மேங்கிள் விஸ்கான்ல கேட்டு ஆர்டர் பண்ணி வாங்க. தமிழ்ல வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியா தான் கடை இருக்குதுன்றாங்க. அதனால யாராவது இது முடிஞ்சா வாங்கிக்கோங்க. இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த புக்ல வந்து. இதுல வந்து நான் ஒரு சின்ன இதுதான் எடுத்திருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இது 2வது பார்ட் புக்கு தான் இது. ஆக்சுவலா வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா 140 அத்தியாயம் இருக்கு. இதுல அவ்வளவு ஸ்டோரிஸ் இந்த புக்ல நிறைய இருக்குங்க. இது தமிழ்ல ரொம்ப கிடைக்காது, இங்கிலீஷ்ல நிறைய இருக்கு. இதுல ரொம்ப அரிதா இருக்கு. முடிஞ்சா ட்ரை பண்ணி நம்ம இதுல வாங்கிக்கோங்க இந்த புக்குல. இதுல ஏதாவது விளக்கம் ஏதாவது கேளுங்க, நம்ம சொல்றோம். பிரபு ஹரே கிருஷ்ணா. பிரபு ரொம்ப அருமையா நம்ம ராதாராணி பகவானுக்கும் ராதாராணிக்கும் இருந்த அந்த ஆன்மீக உறவை பற்றி ரொம்ப அழகாக வந்து ராமானந்தர் வந்து புரிஞ்சு ரொம்ப அழகா சொன்னாரு. இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த உத்தமர் வந்து நம்ம ராஜஸ்தானியுடைய ஒரு முக்கியமான ஒரு பதவியில இருந்தாருங்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. இப்படி இருந்தா நாடு ஒரு நல்ல நிலையை அடையும். பிரபுஜி